Hare Krishna, please. Hare Krishna, Mataji, Purutoti Mataji. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுரோன்மிலிதம் கேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. नमः ओं विष्णुपदाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यतादे सदारिणी। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपीच गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्तकालीन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। जगत गुरु शील प्रभुपाद की जय। हरे कृष्णा डिवोटीज, स्क्रीन शेयर பண்றேன். हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम राम हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे। हरे कृष्णा डिवोटीஸ், இன்னைக்கு பக்தி யோகம் ரெண்டாவது மாடியூல்ல நம்ம இன்னைக்கு 10வது சாப்டர் பார்க்க போறோம். இது விபூதி யோகா அப்படின்னு சொல்லப்படுகிறது. பூரணத்தின் வைபவம், கிருஷ்ணருடைய முழுமையான திறன்கள் என்னென்ன, பகவானுக்கு என்னென்ன திறன்கள் இருக்கிறது அப்படின்னா, விபூதிகள் அப்படின்னா அவருடைய பவர்ஸ் என்னென்ன அதான் பார்க்க போறோம். யோகா அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப், அதுதான் விபூதி யோகா அப்படின்னு இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சாப்டர்ல பகவான் நம்மளுக்கு என்ன சொல்ல போறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மேங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. நம்ம நேத்து பார்த்ததனுடைய ரீகேப் இங்க கொடுத்திருக்காங்க. ராஜவித்யா ராஜகுஹ்யம், அந்த ரகசியமான அறிவு, கல்விக்கெல்லாம் அரசன் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். 1 to 10 வரைக்கும் கிருஷ்ணரை எப்படி அணுக வேண்டும், அந்த நவவித பக்திகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு பாத சேவனம் அப்படிங்கிறது வரைக்கும் கடைசி வரைக்கும் நம்ம பார்த்தோம். சோ பிரத்யேக பக்தியின் இனிமை, அந்த பக்தி எப்படிப்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். மன்மனா பவ முக்தோ, எப்படி பக்தி செய்யணும் அப்படிங்கிறதையும் பகவான் இந்த ஸ்லோகத்துல சொன்னார். சோ இந்த ஸ்லோகத்தினுடைய சிறப்புகள் எல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அத்தியாயம் 10ல கிருஷ்ணர் அறியப்படாதவர். கிருஷ்ணரை யாராவது புரிந்து கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டா இல்ல, புரிஞ்சுக்க முடியாது. அவர் யாராலும் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர், எல்லாவற்றையும் அவர்தான் படைக்கிறார். ஆனா நம்மளால அவரை புரிஞ்சுக்க முடியாது. இது 1 to 7 வரைக்கும் இருக்கிற ஸ்லோகங்கள் நமக்கு சொல்லுது. நா மீ விது சுரகனா அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. தூய பக்தி
அததான் வந்து பகவத்கீதை வந்து சொல்கிறது. சோ பகவத்கீதையினுடைய சாரம் என்ன அப்படின்னு கேட்டா தூய பக்தி. அது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம் கண்ண மூடிட்டு. இது 8லிருந்து 11 வரைக்கும் அந்த வெர்சஸ்ல சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல முக்கியமான வார்த்தை மச்சித்தா மத்கத பிராணா அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். இவ்வளோ நாள் வந்து ஒரு ஃப்ரெண்டா இருந்தார். அதுக்கப்புறம் குருவா ஏற்றுக்கொண்டார். இப்போ வந்து பகவான் வந்து பகவானாக ஏற்றுக்கொள்கிறார். சோ அவருடைய உச்ச நிலையை வந்து ஏற்றுக்கொள்கிறார். 12லிருந்து 18 வரைக்கும் சர்மேவ சுதம் மன்யே அப்படிங்கிறது முக்கியமான வார்த்தை. பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். தன்னுடைய பவர்ஸ் எல்லாம் என்ன என்ன அப்படின்னு விவரிக்கிறார். 19லிருந்து 42 வரைக்கும். ஆனா அது அப்பவும் சொல்லிட்டார், நான் ஒரு சின்ன சாம்பிள் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய பவர்ஸ் அப்படிங்கிறது வந்து அன்லிமிட்டெட். அது என்ன உன்னால என்னால சொல்ல முடியாது. ஒரு சின்ன ஒரு இது மட்டும் நான் சொல்றேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. திவ்யாஹி ஆத்ம விபூதையா அப்படிங்கிறது அந்த ஸ்லோகத்துல முக்கியமான வார்த்தை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி, படிக்கிறீங்களா? Yes, Mataji. Hare Krishna, Mataji. Om Shri Paramatmane Namaha. At Dashamodhyayah Vibhuti Yogah. Shri Bhagavanuvāca. Bhūya eva Mahabaho. Shrunu me paramam vachah. Yatte ham priyamanaya. Vashyami hidakamyaya. Hare Krishna, Mataji. மாதாஜி, பகவான் உவாச்ச, பகவான் என்ன சொல்றார்? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் சிறந்த ஞானத்தை தற்போது உன்னுடைய நலனிற்காக உரைக்கப் போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக அப்படிங்கிறாரு. இதுவரைக்கும் ரகசியமான ஞானம் அப்படின்னா இதுவரைக்கும் சொல்லப்பட்ட ஞானத்திலே இத நீ தெரிஞ்சுக்கிட்டேன்னா இந்த பௌதீக உலகத்துல துன்பமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழலாம். அதுதான் ரகசியமான அறிவு. சோ அந்த ரகசியமான ஞானத்தை அறிந்து கொண்டால் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமா மனசுல கிளென்ஸ் ஆகி ஒரு பக்குவ நிலையை அடைவோம். பக்குவ நிலை வந்துருச்சுன்னா பகவானுக்கு வந்து பக்தி தொண்டு செய்ய ஆரம்பிச்சிருவோம் அப்படிங்கறதெல்லாம் நம்ம போன சாப்டர்ல பார்த்தோம். இப்போ அதவும் விட இப்போ முக்கியமான விஷயங்களை வந்து நான் உனக்கு சொல்ல போறேன். நீ ஏன் வந்து அவரை வந்து தேர்ந்தெடுக்கிறார் அப்படின்னா அவர் வந்து பிரியமான நண்பராக இருக்கிறார். அதனால உனக்கு நான் மீண்டும் கேட்பாயாக, நான் உனக்கு சொல்ல போறேன் இந்த விஷயங்களை எல்லாம். அதனால நீ இப்போ கேளு அப்படின்னு வந்து இங்க சொல்றாரு. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, பகவானால வந்து யார் வந்து பகவானை புரிந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அறியாமையில் இருப்பவர்கள். சோ அவர்களுடைய அறிவை மாயா சக்தி திருடி கொண்டு போய்விட்டது. மாயை கட்டுப்படுத்தி இருக்கிறது அவருடைய அறிவை. அப்புறம் முட்டாள்கள், அப்புறம் ஏத்திஸ்ட், இவர்களுக்கு பகவான் அறியப்படாதவராக இருக்கிறார். பகவானை புரிந்து கொள்ள முடியாது. சோ இவங்களால பகவானை வந்து பகவானுக்கு எதிராக நடப்பவர்கள் இவர்கள். அதனால இவங்க வந்து புரிஞ்சுக்க முடியாது. சோ பகவானுடைய வைபவங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுனால எனக்கு என்ன அப்படின்னு கேட்டா நமக்கு நன்மைதான். ஏன் அப்படின்னு கேட்டா பகவானுடைய விஷயங்களை பற்றி, பகவானுடைய விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவை. ஸ்ரீமத் பாகவதம் சொல்கிறது. அவருடைய விஷயங்களை கேட்க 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 நம்முடைய மனது வந்து பக்குவ நிலைக்கு வருகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கிறோம். சோ நமக்கு பகவானுடைய எவ்வளவு விஷயங்களை கேட்டாலும் அவ்வளவும் நமக்கு நன்மை பயக்கக்கூடியது. இங்க வந்து பரமம், இந்த ஸ்லோகத்துல பகவான வந்து பரமம் அப்படின்னு சுணுமே பரமம் பச்ச, பரமம் அப்படின்னு ஒரு சொல் வந்திருக்கு பாத்தீங்களா? இத வந்து பராசர முனிவர் வந்து விளக்குறார். எப்படி விளக்குறார் அப்படின்னா, பகவானுக்கு 6 ஐஸ்வர்யங்கள் இருக்கிறது. 6 ஐஸ்வர்யங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, புகழ், செல்வம், அறிவு, அழகு, தியாகம், துறவு. இந்த மாதிரி 6 ஐஸ்வர்யங்கள் இருக்கிறது. இந்த 6 ஐஸ்வர்யங்களும் பூரணமாக நிரம்ப பெற்றவர் யார் அப்படின்னு கேட்டா பகவான் ஒருத்தர் தான். சோ அதனாலேதான் அவரை வந்து புருஷ உத்தமர், புருஷர்களிலே உத்தமர். அவருக்கு சமமானவரோ அவரை விட உயர்ந்தவரோ யாருமே கிடையாது. இதை எப்படி நம்ம விளக்கலாம் அப்படின்னு கேட்டா, இப்போ நம்ம 16 வயசுல எவ்வளவு அழகா இருந்தோம்.
இல்லைங்களா? இப்போ நம்ம எப்படி இருக்கிறோம் 50 வயசுல அப்படின்னு நம்மளே வந்து நம்மளுடைய சின்ன வயசு போட்டோவையும் எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ நம்ம இப்ப இருக்கிற போட்டோ இல்லைன்னா கண்ணாடியில் நம்ம நின்னுக்கலாம். சரிங்களா? பார்த்தோம்னா நம்ம கிட்ட எவ்வளவு சேஞ்சஸ் இருக்கு. இல்லைங்களா? நம்மளுடைய 50 வயசுக்கு மேல இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா, நம்மளுடைய முடியெல்லாம் நரைச்சிருக்கும். அப்புறம் வந்து நம்மளுடைய தோல்ல வந்து சுருக்கங்கள் இருக்கும். அப்புறம் நம்முடைய அந்த ஸ்கின்ல அந்த க்ளோ எல்லாம் போயிருக்கும். இல்லைங்களா? அந்த மாதிரி. ஆனா, பகவானுக்கு வந்து குருச்சேத்திர போர் நடக்கும்போது அவருக்கு 125 வயது. அவர் வந்து ஒரு கட்டிலங்களா காளையாகவே இருந்தார். அவர் வந்து எப்பவுமே நவயவ்வனம், எப்பவுமே இளமையாகவே இருப்பவர். இல்லைங்களா? சோ அதுதான் பகவானுடைய அந்த அம் ஐஸ்வர்யங்கள் என்னைக்குமே குறையாது. இன்னும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கூட நான் சொல்லுவேன். இப்போ நம்மளுடைய அந்த இது பார்க்கிறோம் இல்லைங்களா? அ ந ஒரு புக்ல வந்து யார் வந்து இந்த ஆ உலகத்திலேயே வந்து பணக்காரர்கள் லிஸ்ட் போடுவாங்க ஒரு ஒரு தடவையும். வருஷத்துக்கு ஒரு தடவ. அப்படி லிஸ்ட் போடுறவங்கள்ல ஃபர்ஸ்ட் யார் இருக்காங்களோ, உலக பணக்காரர்களில் இவர்தான் முதன்மையானவராக இருக்கிறார் அப்படின்னு போடுற லிஸ்ட்ட நம்ம பார்க்கிறோம். ஆனா அடுத்த வருஷமும் அவரே இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தா இல்ல. மாறிக்கிட்டே இருக்குது. அந்த ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற அந்த நிலை. அப்போ ஆனா பகவானுடைய ஐஸ்வர்யங்கள் வந்து என்னைக்குமே வந்து குறையவே குறையாது. சோ எத்தனை பேருக்கு எவ்வளவு அள்ளி அள்ளி கொடுத்தாலும் அவருடைய ஐஸ்வர்யங்கள் என்றுமே பூரணமாக இருக்கும். அதான் அவர் வந்து பூரணமானவர். அததான் நம்ம பரமம் அப்படின்னு இங்க வந்து பராசர முனிவர் வந்து விளக்குறார். சோ நம்ம அவரை பற்றி எவ்வளவு கேட்கிறோமோ அவ்வளவு வந்து நம்ம பக்தி தொண்டிலே வந்து நிலை பெற்று இருக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஒரே ஒரு விஷயம் முன்னாடி அந்த ஸ்லோகத்துல இங்க பாருங்க இங்க என்ன பிக்சர் கொடுத்திருக்காங்க அப்படின்னு கேட்டா பகவான் வந்து உறங்கிக் கொண்டிருக்கிறார். அப்போ போருக்கு ஹெல்ப் கேட்டு குருட்சேத்திர போருக்கு நாள் குறிச்சாச்சு. அர்ஜுனரும் இது வந்து துரியோதனன் 2 பேருமே வந்து ஹெல்ப் கேட்க வராங்க. ஹெல்ப் கேட்க வராங்க. ஃபர்ஸ்ட் துரியோதனன் வந்தார். வந்தார் இவர் வந்து உறங்குவது போல நடித்துக் கொண்டிருக்கிறார். இவரா உறங்குறவர் இல்லையா? சோ உறங்குவது போல நடித்துக் கொண்டிருக்கிறார். துரியோதனன் வந்தார். வந்த உடனே ஃபர்ஸ்ட் இங்கதான் உட்கார்ந்தார். அப்புறம் இந்த மாட்டிடையனோட கால்கடியில நான் உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போய் இங்க சேர்ல உட்கார்ந்துட்டார். அடுத்து வந்து அர்ஜுனர் வந்தார். பகவானுடைய காலுக்கடியில மிகவும் பணிவாக உட்கார்ந்துட்டார். ஃபர்ஸ்ட் எந்திரிச்சோன்னே யார பாப்பார்? அர்ஜுனர் தான் பாப்பார் இல்லைங்களா? அப்போ அர்ஜுனர் கிட்ட கேட்கிறார். தூங்கி எந்திரிச்ச மாதிரி உட்கார்ந்து கேட்கிறார். எதற்காக வந்திருக்கிற அர்ஜுனா அப்படின்னா, நான் இந்த மாதிரி போருக்கு உங்ககிட்ட வந்து ஹெல்ப் கேட்டு வந்திருக்கேன். உதவி கேட்டு வந்திருக்கேன். அப்படின்னு உடனே துரியோதனன் ஓடி வரான். நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன் அப்படிங்கிறான். ஓ நீயும் வந்திருக்கியா துரியோதனா? வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது ஆஹ் பகவான் சொல்றார், என்னுடைய படைகள் இருக்கு. என்னுடைய அக்ரோனி சேனைகள் இருக்கு. அந்த சேனைகள் வந்து வேணுமா? இல்ல நான் வேணுமா உனக்கு? அப்படின்னு கேட்கிறார். அப்புறம் இந்த துரியோதனன் யோசிக்கிறார். இந்த ஒரு ஆள வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்? அதனால உங்களுடைய அக்ரோனி சேனைகளே எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கிறார். ஆனா அர்ஜுனர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, எனக்கு நீங்க மட்டும் கூட வந்தா போதும். அப்புறம் இதையும் சொல்லிடுறார். நான் படைக்கு வருவேன், போருக்கு வருவேன். ஆனா வந்து ஆயுதம் ஏந்த மாட்டேன் அப்படின்னு சொல்லுறார். அப்ப பரவால்ல அப்படின்னு சொல்லி அர்ஜுனர் வந்து ஒத்துக்கிறார். சோ இதுதான் வந்து பகவான் கிட்ட வந்து பகவான் ஒருத்தர் இருந்தா போதும். பகவான் யாருக்கு வந்து துணை செய்வார்? யார் தர்ம வழியில் நடக்கிறார்களோ அவங்களுக்கு தான் வந்து துணை செய்வார். சோ அதர்ம வழியில் நடப்பவர்கள் எத்தனை அக்ரோனி சேனைகள் இருந்தாலும் பகவானை எதிர்த்து போரிட முடியுமா? அந்த இது கூட இவர் பகவான் அப்படிங்கிறது தெரியாததுனால துரியோதனன் வந்து அக்ரோனி சேனைகளை வந்து உதவிக்கு பெற்றுக்கொண்டு போனார். போரின் முடிவு என்னவாக இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு இல்லைங்களா? போய் சகுனி கிட்ட சொல்லும் போது சகுனி திட்டுறார். உன்ன மாதிரி ஒரு முட்டாள் கிடையாது அப்படின்னு திட்டுறாரு. யாராவது சேனைகள் வாங்கிட்டு வருவாங்களா? நீ கிருஷ்ணர அவன் எப்படிப்பட்ட மாயாவி அவனை வந்து நீ வந்து ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுருக்கலாம்ல அப்படின்னு திட்டுறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி செகண்ட் படிங்க. विदुषकना प्रभवं न महर्षयः अहम् आदिर्हि देवानां महर्षीणां च सर्वशः
यो माम् अजम् अनादिं च वेति लोकमहेश्वरम् असम्मूढा समत्येषु सर्वपापै प्रमुच्यते. हरे कृष्ण माताजी. தேவர்களோ மகரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன் அப்படிங்கிறாரு. இங்க என்ன சொல்றார்? தேவர்களும் மகரிஷிகள் கூட என்னுடைய அந்த பவர்ஸ் என்னென்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்களுக்கு நான் வந்து ஆதியாக இருக்கிறேன். அவருக்கும் முன்னாடி நான் இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. இது எப்படி அப்படின்னு கேட்டா, ஒரு அப்பாவிற்கு தன் குழந்தை எங்க பிறந்தான், எப்படி பிறந்தான், எல்லா விஷயங்களும் அத்துப்படி. ஆனா அந்த குழந்தைக்கு தன்னுடைய அப்பா எங்க பிறந்தார், பிறக்கும்போது எப்படி இருந்தார், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியாது. அப்போ பகவான் ஆதியானவர். அப்போ அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் அவர்தான் வந்து ரிஷிகளை, முனிவர்களை எல்லாமே படைச்சார். அப்போ இந்த ரிஷி முனிவர்களுக்கு வந்து பகவானை பற்றிய விஷயங்கள் தெரியாது. அவருக்கும் முன்னாடி இருந்தவர் தான் பகவான். அதுதான் வந்து இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. சோ அவர்தான் மூலமாக இருந்தார். அதனால தேவர்களோ, ரிஷிகளோ, முனிவர்களோ அவரை அறிய மாட்டார்கள் அப்படின்னு இங்க வந்து பகவான் சொல்லியிருக்கிறார். அடுத்த ஸ்லோகத்துல எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பம் அற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை பெறுகிறான். யார் பகவானை வந்து இந்த மாதிரி நினைக்க முடியும் அப்படின்னா, மகாத்மாக்கள் தான் இப்படி எல்லாம் நினைப்பாங்க பகவானை. பிறப்பு இல்லாதவராக. ஏன்னா அவருக்கு பிறப்பு கிடையாது. ஒரு தாயின் கர்ப்பத்துல அவர் வைக்கப்படுவது கிடையாது. அவர்தான் இந்த படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே இருக்கிறார். இந்த படைப்பு எப்ப ஆரம்பிச்சது தெரியாது. சோ ஆரம்பமற்றவன். எல்லா உலகங்களுக்கும் இறைவன். என்னென்னலாம் இருக்குதோ அத்தனைக்கும் இறைவன் அவரே. சோ இந்த மாதிரி யார் வந்து குழப்பம் இல்லாம என்ன புரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டா, மகாத்மாக்கள். அவர்கள் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுதலை அடைகிறார்கள். அவங்களுக்கு அவங்களுடைய அந்த சின்ஃபுல் ரியாக்ஷன்ஸ் ஏதாவது இருந்தா பகவானை பற்றிய ஞானத்தை விருத்தி செய்து கொடுக்கிறதுக்காக அந்த பாவங்கள் எல்லாம் அவர்களிடமிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி விடுகிறது. சோ அனாதிம் அப்படின்னா ஆதியற்ற. அப்போ மகேஸ்வரம் அப்படின்னா பரம இறைவன். பாருங்க, அனாதிம், மகேஸ்வரம். சோ அஜம், அஜம்னா பிறப்பற்றவர். சோ இந்த மாதிரி பகவான் யார் வந்து நினைக்கிறார்களோ அவர்கள் வந்து பகவான் பாவங்கள் எல்லாம் விலகப் பெறுகிறார்கள். ஒருவருடைய சுய முயற்சியினால பகவானை வந்து அறிந்து கொள்ள முடியுமா அப்படின்னு கேட்டா, நம்ம இந்த புலன்கள்னால, ஏன்னா குறைபாடுடைய புலன்கள், அதனால நம்மனால அறிந்து கொள்ள முடியாது. பகவானுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த குறைபாடுடைய புலன்களை வைத்துக் கொண்டிருந்தாலும் கூட பகவானோட கருணை இருந்துச்சுன்னா பகவானை அறிய முடியும் அப்படின்னு இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. படிங்க மாதாஜி. महर्षय सप्तभूते सत्वारो मनवस्थदा मद्भावा मानसा जादाः येषां लोक इमा प्रजा. हरे कृष्ण माताजी. 7 மகா ரிஷிகளும் அவர்களுக்கு முந்தைய 4 ரிஷிகளும் மனித சமுதாயத்தை தோற்றுவித்தவர்களான மனுக்களும் என்னிடமிருந்து எனது மனதால் பிறந்தவர்களே. பல்வேறு லோகங்களில் வாழும் எல்லா உயிரினங்களும் அவர்களிடமிருந்து தோன்றியே. எப்படி படைப்பு ஆரம்பமாச்சு அப்படின்னு வந்து இங்க வந்து சொல்றார். ஃபர்ஸ்ட் யார படைச்சார் பகவான்? அவரோட மனசுல இருந்து 7 மகா ரிஷிகள். யார் அந்த 7 மகா ரிஷிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, கஷ்யபர், அத்ரி, வசிஷ்டர், ஆங்கீரச முனிவர், விஸ்வாமித்திரர், கௌதமர், பரத்வாஜ். இந்த 7 மகா ரிஷிகளையும் படைச்சார். அவங்களுக்கு முன்னாடி 4 ரிஷிகளை படைச்சார். யார் அது அப்படின்னா, பிரம்மாவினுடைய குமாரர்கள். அதாவது சனக, சனந்தன, சனாதன, சனத்குமாரன். சோ இவங்களை எல்லாம் படைச்சார். அதுக்கப்புறம் யார படைச்சார்? மனுக்களை படைச்சார். 14 மனுக்கள். அந்த மனுக்கள் கிட்ட இருந்துதான் மனிதர்கள், மற்ற உயிரினங்கள் எல்லாம் தோன்ற ஆரம்பித்தார்கள். சோ இதுதான் வந்து படைப்பின் ஆரம்பம். சோ இப்போ அந்த முனிவர்கள்
7 மகரிஷிகளும் எங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா பிராமணர்களுடைய கோத்திரங்களாக இருக்கிறார்கள். நம்ம கோயிலுக்கு போய் நம்ம அர்ச்சனை பண்ணும்போது நீங்க என்ன கோத்திரம் அப்படின்னு கேட்டா நம்ம இவங்க பேரை தான் சொல்லுவோம். யாராக இருந்தாலும் இந்த கோத்திரத்துக்குள்ளதான் நம்ம வந்திருப்போம். சோ இந்த 7 கோத்திரத்தை பரத்வாஜ கோத்திரம், கௌதமர் அந்த மாதிரி கோத்திரங்களுக்குள்ளதான் நம்ம இருக்க முடியும். சோ பகவானுடைய ஹிரண்ய கர்ப்ப அப்படிங்கிற சக்தியிலே இருந்து பிரம்மா, பிரம்மாவிலிருந்து 7 முனிவர்கள், அவர்களுக்கு முன்னாடி 4 முனிவர்கள், அப்புறமா 14 மனுக்கள், அவர்கள் கிட்ட இருந்து மனிதர்கள். இதுதான் படைப்பின் ஆரம்பம். हरे कृष्ण माताजी पढ़ी। एदां विभूतिं योगं च मम यो वेत्ति तत्त्वतः सो विकल्पेन योगेन युज्यते नात्र संशयः। हरे कृष्ण माताजी। எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான், இதில் சந்தேகமில்லை. சோ ஒருத்தர்னால மனசிலிருந்தே படைக்க முடியும் இந்த மாதிரி முனிவர்களையும் மக்களை எல்லா உயிரினங்களையும் அப்படிங்கறதெல்லாம் பகவானுடைய வைபவங்கள், யோக சக்தி. இதையெல்லாம் யார் நம்புறாங்களோ, யார் உண்மை அப்படின்னு அவங்களுக்கு அதிலே உறுதி இருக்கிறதோ அவங்க மட்டும்தான் பகவானுக்கு பக்தி செய்வாங்க. மத்தவங்க எல்லாம் இதே ஜால வித்தை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பகவான சந்தேக கண்ணோட பார்ப்பாங்க. ஆனா உண்மையான யோகிகளுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதனால பகவான முழுசா நம்புறதுனால பகவானுக்கு அவர்கள் அன்பு தொண்டு செய்யகிறார்கள். சோ அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. படிங்க. अहं सर्वस्य प्रभवः मत्तः सर्वं प्रवर्तते इति मत्वा भजन्ते मां बुधा भाव समन्विताः। हरे कृष्ण माताजी। ஜட ஆன்மீக உலகங்கள் அனைத்திற்கும் மூலம் நானே. ஜட உலகத்தை படைச்சவர், அதாவது நம்ம இருக்கிற இந்த பூலோகங்களை எல்லாம் படைத்தவர் அவர்தான். அதே மாதிரி என்னைக்குமே அழியாத அந்த ஆன்மீக உலகத்தை படைச்சவரும் அவர்தான். எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. அவர்தான் சோர்ஸ். அங்கிருந்துதான் எல்லாமே வருது. இதை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். முன்னாடி என்ன சொன்னார் பாருங்க. முன்னாடி அந்த ஸ்லோகத்துல என்ன சொன்னார்? அவருடைய வைபவத்தை, யோக சக்தியை எவன் உண்மையென்று அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தியில் ஈடுபடுகிறான் அப்படின்னு சொன்னார். இப்போ அனைத்திற்கும் மூலம் நானே, எல்லாமே என்னிடமிருந்தே தோன்றுகின்றன அப்படின்னு இன்னும் 2 விஷயத்த சொல்றார். சோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும், பகவானுடைய அனைத்து விஷயங்களையும் யார் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் மனசார பகவானுக்கு பக்தி செய்கிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல பகவான் சொல்லியிருக்கிறார். அகம் சர்வைஸ்ய பிரபவோ, சுப்ரீம் அல்டிமேட் ட்ரூத், காசஸ் ஆஃப் ஆல் காசஸ். சோ காரணங்களுக்கெல்லாம் காரணமாக அவரே விளங்குகின்றார். சோ இத நிறைய டைம் பகவான் பகவத்கீதையில திருப்பி சொல்றார். ஏன் இந்த மாதிரி திருப்பி சொல்றார் அப்படின்னா, நம்ம இந்த கலியுகத்திலே மந்த புத்தியுடையவர்கள். எதைனாலும் நம்மளுக்கு 4-5 தடவை சொன்னா மட்டும்தான் மனசுல ஏறும். அதனால பகவான் தன்னை பற்றியே சொல்லிக் கொண்டிருக்கிறாரே அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. அது யாருக்காக அப்படின்னா நமக்காக. பகவான் கருணையினாலே நமக்கு அவர் திரும்ப திரும்ப அதை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறார். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க நம்ம என்ன பாக்குறோம் அப்படின்னு கேட்டா, பகவானிடமிருந்து தோன்றியவர் தான் காரணோதக சாயி விஷ்ணு. நம்ம அந்த கோலோக சாட்ல பார்த்தோம் இல்லைங்களா? 3 விஷ்ணுக்கள் தோன்றுகின்றார்கள். காரணோதக சாயி விஷ்ணு, கர்ப்போதக சாயி விஷ்ணு, சீரோதக சாயி விஷ்ணு. சோ அதுதான் இங்க பிக்சர்ல கொடுக்கப்பட்டிருக்கிறது. சோ நம்ம இந்த உலகத்துல பிறந்த உடனேயே பகவான் கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்திருக்கோம் அப்படிங்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பை மறந்துட்டோம். சோ ஆனா
அந்த ரிலேஷன்ஷிப்பை மறுபடியும் ரெனியூவல் பண்ணிக்கிறதுக்காக பகவான் நம்மளுக்கு இப்படிப்பட்ட ஒரு சான்ஸை வந்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. போதயந்த பரஸ்பரம் கதயந்தச்ச மாம் நித்யம் துஷ்யந்தி பிரமந்தி ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதாவது பகவானை எப்படி நம்ம வந்து வழிபட வேண்டும், ஹவு டு வர்ஷிப், அதுதான் இங்க வந்து பகவான் சொல்றார். எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. சோ எப்பவுமே அவங்க வந்து மற்ற விஷயங்களை பத்தி சிந்திப்பது கிடையாது. மனசு எந்நேரம் நம்ம எதையாவது நினைச்சுட்டே தான் இருக்கும். ஒரு நிமிஷம் கூட சும்மா இருக்காது இல்லைங்களா? அப்போ மற்ற விஷயங்கள் வந்து நம்ம மனசுல அலையும் போதும் அப்ப நம்ம அதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு பகவானுடைய லீலைகள், பகவானுடைய நாமங்கள், ரூபங்கள், இல்ல பகவானுக்கு நம்ம பகவானுடைய அந்த தாம், அதுக்கு போயிட்டு வந்த அந்த நினைவுகள், இதையெல்லாம் பத்தி நம்ம திரும்ப திரும்ப நினைக்கும் போது நம்முடைய மனசு வந்து தூய்மை அடைகிறது. அதனால இந்த தூய பக்தர்கள், அதாவது தூய பக்தர்கள் அப்படிங்கிறவங்க மகாத்மாக்கள். சோ அந்த ஆச்சாரியர்கள் வந்து இந்நேரம் பகவானை பற்றியே நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையை வந்து எப்படி அர்ப்பணிச்சுட்டாங்க, பகவானுடைய தொண்டிற்காக, கிருஷ்ண பக்தியை பரப்புவதற்காக அர்ப்பணிச்சுட்டாங்க. அப்போ பகவானை பற்றி பேசுகிறார்கள், பகவானை பற்றி நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. சோ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இப்படி அப்படி அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை இவங்களுக்கு சொல்ல, இவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை அவர்களுக்கு சொல்ல, 2 பேருமே வந்து பகவானை பற்றி உரையாடுவதிலே பேரின்பம் அடைகிறார்கள். சோ திருப்தியும் அடைகிறார்கள். இதுதான், இப்படிதான் வந்து வழிபட வேணும், இப்படிதான் வந்து மகாத்மாக்கள் வழிபட்டார்கள். இங்க நம்ம யார பாக்குறோம் அப்படின்னா ஸ்ரீல பிரபுபாதர் சங்கீர்த்தன யஜ்ஞம் பண்ணிட்டு இருக்கிறார். நம்ம அவர் வந்து எவ்வளவு பெரியவர் அப்படின்னா, அவர் வந்து சமஸ்கிருதத்திலே வல்லுனர், ஆங்கிலத்திலே வல்லுனர். சோ அதனால வந்து 80க்கும் மேற்பட்ட நம்முடைய அந்த கிரந்தங்களை எல்லாம், ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாமே வந்து இங்கிலீஷ்ல வந்து மாத்தினார். ஏன்னா அவருடைய குருவனுடைய கட்டளை என்ன, வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல கிருஷ்ண பக்தியை பரப்பணும், அங்கெல்லாம் சமஸ்கிருதம் படிக்க மாட்டாங்க, அப்போ இங்கிலீஷ்ல இருந்தாதான் படிப்பாங்கன்னு சொல்லிட்டு இவர் வந்து உட்கார்ந்து ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் தூங்குவார், மத்த நேரம் எல்லாம் உட்கார்ந்து டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருப்பார். சோ அந்த மாதிரி டிரான்ஸ்லேட் பண்ணி 80க்கும் மேற்பட்ட நம்முடைய இந்த சாஸ்திர புத்தகங்களை எல்லாமே வந்து மொழிபெயர்த்தார். அப்புறம் 108 கோயில்களை கிருஷ்ணர் இஸ்கான் டெம்பிள்ஸ் வந்து உருவாக்கினார். எப்போ 70வது வயசுக்கு மேல. அப்புறம் 12 ஆண்டுகள்ல வந்து 25 முறை உலகத்தையே சுத்தி வந்து கிருஷ்ண பக்தியை பரப்பினார். சோ இது எல்லாமே வந்து இதையெல்லாம் செய்யணும் அப்படின்னா அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை கிருஷ்ண பக்தியை பரப்பதற்காகவே வந்து அர்ப்பணிச்சுட்டார் இல்லைங்களா? சோ அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். तेषां सददयुक्तानां भजतां प्रीतिपूर्वकं ददामि बुद्धियोगं तं येन मामुपयान्ति ते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்து அடைவதற்கான தேவையான அறிவை நானே வழங்குகிறேன் அப்படிங்கிறாரு. சோ இங்க நம்ம பிக்சர்ல பாக்குறோம், பகவானை நினைச்சு துருவன் தவம் புரிதல். சோ சின்ன குழந்தை, 5 வயசு குழந்தை, ஆனா காட்டுக்கு போயிடுச்சு, மதுவனத்துக்கு போயிடுச்சு. ஏன் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் மாதாஜி இப்ப உங்களுக்கு கதையா சொல்லுவாங்க இந்த செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா. சோ எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளவர்களுக்கு, சோ இடையராது, ஏன்னா யாராவது தவம் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சாவே அதுக்கு நிறைய இடையூறுகள் செய்யறதுக்குன்னே நிறைய பேர் இருப்பாங்க. ஏன் இந்திரனுக்கே பொறுக்காது. ஏன்னா அவர்கள் தவம் செய்து இந்திர பதவியை அடைந்து விடுவார்களோ, நான் என்ன வந்து இந்திர பதவியிலிருந்து கீழே தள்ளிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்துல இந்திரன் முதல் கொண்டு அனைத்து பேருமே வந்து இந்த யாராவது தவம் செய்யும் போது தடுக்கதான் பார்ப்பாங்க. சோ இந்த மாதிரி அப்படியும் கூட வந்து இடையறாமல் தவம் செய்பவர்களுக்கு எப்படி என்ன வந்து அடையணும் அப்படிங்கிற அந்த நாலேஜ நானே தர்றேன் அப்படின்னு பகவானே இங்க வந்து சொல்லியிருக்கிறார். சோ எப்படி அப்படின்னு கேட்டா, நம்ம எல்லாம் வந்து காட்டுக்கு போய் தவம் பண்ண முடியாது, அப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா பக்தர்களோட சங்கத்துல இருக்கணும், சத் சங்கத்துல இருக்கணும். அபக்தர்களோட சங்கத்துல இருக்கக்கூடாது, பக்தர்களோட சத் சங்கத்துல இருக்கணும். சோ அப்ப நம்மளுக்கு வந்து அங்க இருக்கும்போது ஒரு ஆன்மீக குரு கண்டிப்பாக கிடைப்பார். சோ அவர் என்ன சொல்றாரோ, அவருடைய
சொல்படி நடந்து அவருடைய வழிகாட்டுதலின்படி நடக்கும் போது நமக்கு வந்து ஒரு லட்சியம் உருவாகும், கிருஷ்ணரை அடைவது அப்படிங்கிறது. சோ கிருஷ்ணர் தான் என்னுடைய இலக்கு அப்படிங்கிற அந்த வைராக்கியம் நமக்கு வரும். இந்த மூணுமே நம்ம கிட்ட இருந்தா அந்த பாதையில நம்ம நடை போட ஆரம்பிச்சுட்டோம் அப்படின்னா நம்முடைய லட்சியங்கள் எல்லாம் சீர் செய்யப்பட்டு கண்டிப்பாக அந்த லட்சியத்தை அடைய முடியும். சோ என்னென்ன இருக்கணும்? பக்தர்களுடைய அசோசியேஷன், ஒரு ஆன்மீக குருவை சரணடையணும், அவருடைய வழிகாட்டுதலின்படி நடக்கணும், அப்புறம் கிருஷ்ணரே என்னுடைய இலக்கு அப்படிங்கிற இந்த 3 விஷயங்களும் இருக்கணும். சோ இது வந்து நமக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் பகவான். இந்த 3 விஷயங்கள் நம்ம கிட்ட இருந்தா கண்டிப்பா நம்மளுக்கு பகவானே வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். நம்ம துருவன மாதிரி நம்ம மதுவனத்துக்கு போய் ரொம்ப கடுமையான தவங்கள் எல்லாம் நம்மளால செய்ய முடியாது இப்போ. அப்போ பகவான் நம்மளுக்கு எளிமையாக்கி தருகிறார். இது வந்து நீங்க மாதாஜி கதை சொல்லும் போது நான் இது மறுபடியும் போடுறேன், படிங்க மாதாஜி. तेषां येवानुकम्पार्थम् अहम् अज्ञानजं तमः नाशयाम्यात्मभावस्थो ज्ञानदीपेन भास्वतः. हरे कृष्ण माताजी. அவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்களது இதயத்தினுள் வசிக்கும் நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் என்னும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கிறேன். நானே வந்து வழிகாட்டுறேன்னு சொல்லிட்டாரு இல்லையா? எப்படி அப்படின்னு நம்மளுக்கு ஒரு கொஸ்டின் வரும். அதுக்கு இப்ப பதில் சொல்றார். பகவானுடைய காரணமற்ற அந்த கருணையினாலே பகவான் எல்லாருடைய இதயத்திலும் வசிக்கிறார். இப்போ ஒரு பக்தர் பகவானுக்கு தான் அடையணும் அப்படின்னு கோலா வச்சு முயற்சி செய்யும் போது அவருடைய இதயத்திலே வசிக்கின்ற பரமாத்மா அவருடைய இதயத்திலே இருக்கிற அறியாமையை வந்து நீக்குகிறார். எப்படி? ஒரு பவர் போயிடுச்சு அப்படின்னா இருட்டாயிடும் ரூம். அப்போ அவங்க ஒரு சின்ன அகல் விளக்கை ஏத்தி வச்சோம்னா அந்த ரூம் ஃபுல்லா பிரகாசமா ஆயிடும். அந்த மாதிரி ஞானம் அப்படிங்கிற அறிவு அப்படிங்கிற ஒரு சுடர்விடும் தீபத்தை அந்த அவருடைய மனதிலே நான் ஏற்றி வைக்கிறேன். அதனால அவர் மனசிலே இருக்கிற அறியாமையை வந்து நான் அழித்து விடுகிறேன். அப்போ அந்த மாதிரி பகவான் வழிகாட்டுகிறார். பகவானை எப்படி அடைவது அப்படிங்கிறதுக்கு அவரே வந்து வழிகாட்டுகிறார் அப்படின்னு நம்ம இது வந்து தெரிஞ்சுக்கிறோம். சோ எளிமையான சங்கீர்த்தன யக்னத்தின் மூலமும் கூட நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்னு பகவான் சொல்றார். ஒரு சமயம் வந்து இந்த மாதிரி பக்தியில ஈடுபடும் போது நமக்கு நிறைய இடையூறுகள், இடைஞ்சல்கள் வெளியிலிருந்து இல்ல, நம்ம குடும்பத்துக்குள்ளேயே இருந்து கூட வரலாம் இல்லைங்களா? சோ அந்த மாதிரி வரும்போது பகவான் சைத்தன்யர் அவர் யாருன்னா சாட்சாத் கிருஷ்ணர் தான். அவர் வந்து சைத்தன்யரா இருக்கும்போது காசி மாநகரத்துல வந்து சங்கீர்த்தன யக்னம் பண்ணிக்கிட்டே நகர்வலம் வர்றார். அப்போ அவரை பார்த்து பிரகாசானந்தர் அப்படிங்கிற ஒரு மாயாவாதி அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா அவர் கடைசியில வந்து சைத்தன்யருடைய சீடராகவே மாறினார். ஆனா அதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்றாருன்னா, இவர் என்ன இந்த மாதிரி ஒரு பாட்டு பாடிட்டு டான்ஸ் ஆடிட்டு இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாரு, இவரை பார்த்தா யாராவது பக்தர்னு சொல்லுவாங்களா? வேதங்களை படிக்கணும், வேதாந்திகளாக இருக்கணும், அவர்கள்தான் பக்தர்கள் அப்படின்னு வந்து சொல்றார். சோ ஏளனமாக பேசுகிறார். ஆனா சைத்தன்யர் அதையெல்லாம் காதுலயே போட்டுக்கல. ஆனா சங்கீர்த்தன யக்னத்தின் மூலம் பகவானை அடைய முடியும், இதுதான் கலியுகத்து மக்களுக்கு எளிமையானது அப்படிங்கிறத அவர் வந்து ப்ரூவ் பண்ணினார். படிங்க மாதாஜி. अर्जुन उवाच परं ब्रह्मभरदं परं ताम पवित्रं परमं भवान् पुरुषं शाश्वतं दिव्यम् आदिदेवमजं विभुम् अहुस्त्वां ऋषयः सर्वे देवर्षिर्नारदस्तथा असिदो देवलो व्यासः स्वयं चैव प्रवेशिनी. हरे कृष्ण माताजी. அர்ஜுனன் கூறினான், நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம், நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதிதேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உம்மை பற்றிய இந்த உண்மையினை நாரதர், அசிதர், தேவலர், வியாசர் போன்ற மிகச்சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர். சோ உங்களை பற்றிய இந்த விஷயங்களை எல்லாம், எந்த விஷயங்கள்? அவர்தான் பரபிரம்மர், அவன்தான்
எல்லாருடைய மனதிலும் இருக்கிறார். இந்த உலகங்களையும் படைத்து காத்து அழித்து பரிபாலிக்கிறார். சோ அவர்தான் உன்னத இருப்பிடம். அவரை மாதிரி தூய்மையான விஷயம் வேற எதுவுமே கிடையாது. பரம சத்தியம், நித்தியமானவர், அதாவது நிரந்தரமானவர், திவ்யமானவர், தெய்வீகமானவர், ஆதி தேவர். அவரே அவர் எல்லாவற்றுக்கும் மூலம், பிறப்பற்றவர், அஜம், அவர் மிகப்பெரியவர். சோ இந்த மாதிரி உண்மைகள் எல்லாம் நாரதர் சொல்லி கேட்டிருக்கிறேன், அசிதர் சொல்லி கேட்டிருக்கிறேன், தேவலர் சொல்லி கேட்டிருக்கிறேன், வியாசர் சொல்லி கேட்டிருக்கிறேன். இவங்கெல்லாம் யாருன்னா மிகச்சிறந்த ரிஷிகள். சோ இவங்க எல்லாம் உறுதி செய்திருக்கிறார்கள் நீங்கள் தான் எல்லாமே அப்படின்னு. இப்போ நீங்களும் அதையே சொல்லியிருக்கீங்க அப்படின்னு இங்க பகவான் அவரை பரம உண்மையாக முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொள்கிறார். அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய உறவு முறை மாறிடுச்சு. ஃப்ரெண்டா இருந்தார், சீடனா மாறினார், இப்போ பரபிரமமாக பரமபுருஷராக ஏற்றுக்கொண்டார். அவருடைய உறவு நிலை மாறிக்கொண்டே வருகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. सर्वं एतत्रुदं मन्ये यन्मां वदसि केशव न हि ते भगवन् व्यक्तिं विदुर्देवानदानवाः स्वयम् एवात्मनात्मानं वेत्तत्वं पुरुषोत्तम भूतभावन भूतेश देवदेव जगत्पते. हरे कृष्ण माताजी. माताजी just reminder माताजी, devotees chatல நான் அட்டெண்டன்ஸ் லிங்க் போட்டிருக்கேன், கொஞ்சம் அட்டெண்டன்ஸ் மட்டும் போட்டுருங்க devotees. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக ஏற்கிறேன். சோ நீங்க எனக்கு சொன்னது எல்லாம் உண்மை, நான் அதை அப்படியே ஏத்துக்கிறேன். பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்துவத்தை அறிய முடியாது. உம்முடைய இந்த பவர்ஸ தேவர்களும் அசுரர்களும் தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கும் தேவர்களுக்கும் முதன்மையானவர் பகவான். சோ எப்படி ஒரு அப்பாவை பற்றி மகனுக்கு தெரியாதோ அதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அசுரர்கள் சுத்தம், அவங்களுக்கு பகவானை பற்றி எந்த விஷயங்களுமே தெரியாது. ஏன்னா அவங்க பகவானுக்கு எதிரானவர்கள். சோ அவங்களும் உம்முடைய அந்த பவர்ஸ பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்க வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறாரு. அப்படியே ஏதாவது பக்தர்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா only 5% தான் நம்மளுக்கு தெரியும். மற்ற விஷயங்கள் எல்லாம் நம்மளால புரிந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறத நம்ம இங்க பாக்குறோம். அடுத்த ஸ்லோகத்துல, உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே, உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உம்மை அறிவீர். சோ உங்களுடைய சக்திகள் எல்லையற்றவை. அந்த எல்லையற்ற சக்திகளை புரிந்து கொள்வதற்கு இங்க யாருக்குமே அந்த அளவுக்கு ஞானம் கிடையாது. ஆனா உங்களுடைய அந்தரங்க சக்தியை உங்களுடைய சக்திகளை உம்முடைய அந்தரங்க சக்தி தான் புரிந்து கொள்ள முடியும். சோ அவர்கிட்ட நிறைய சக்திகள் இருக்கிறதுன்னு நம்ம பார்த்தோம். அதுல அந்தரங்க சக்தியினாலே, அவருடைய அந்தரங்க சக்தியினாலேதான் அவருடைய சக்திகளை எல்லாம் புரிந்து கொள்ள முடியும். மற்ற எதாலுமே அவரை பற்றி அறிந்து கொள்ள முடியாது, அவருடைய யோக சக்தி. சோ அதனால இப்போ அடுத்தது என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு பார்த்தா, அதை பத்தி எல்லாம் எனக்கு சொல்லுங்கன்னு கேட்க போறார். படிங்க மாதாஜி. கதம் வித்யாமஹம்யோஹன்ஸ் வாம் சதா சிந்தயன் கேஷு கேஷு ச பாவேஷு சிந்த்யோऽसि பகவன்மயா விஸ்தரேனாத்மனோ யோகம் விபூதிம் ச ஜனார்த்தன பூய கதய திருப்திர்ஹி ஸ்ருண்வதோ நாஸ்தி மே மிருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உம்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். பகவானே, வேறு எந்தெந்த உருவங்களில் உம்மை நினைவு கொள்ள முடியும்? நமக்காகவே கேட்டிருக்கிறார் அர்ஜுனர். உங்களை இடையராது நினைச்சிட்டு இருக்காங்க மகாத்மாக்கள்னு சொல்றீங்களே. சோ அந்த மாதிரி இடையராது எப்படி உங்களை நினைக்கிறது? எந்தெந்த உங்களை நினைவு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றீங்களே, எந்தெந்த உருவங்கள்ல உங்களை நினைவு வச்சுக்கிறது அப்படின்னு கேட்கிறார். மறுபடியும் கேட்கிறார், ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறுங்கள். சோ உங்களுடைய யோக சக்தியை பத்தி எனக்கு விளக்கமா சொல்லுங்க. உம்மை பற்றி கேட்பதில் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. உங்களை பற்றி கேட்க கேட்க எனக்கு இன்னும் கேட்கணும்னு ஆவல் தான் அதிகமாகுதே ஒழிய
போதும் அப்படின்னு எனக்கு நிறைவு வருவதே கிடையாது. நம்மளுக்கு எத்தனை தடவை மகாபாரதம் டிவில போட்டாலும் நம்ம கண்டிப்பா பார்க்க தயாரா இருக்கிறோம் இல்லைங்களா? நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு படம் ரொம்ப பிடிச்சிருக்கும். அந்த படத்த 2 டைம்ஸ் பார்ப்போம், 3 டைம்ஸ் பார்ப்போம். அதுக்கு மேல நம்மனால பார்க்க முடியாது. ஆனா பகவானுடைய இந்த லீலைகளை எத்தனை முறை போட்டாலும் நம்ம வந்து அத பார்க்கறதுக்கு ரெடியா இருப்போம். அதுதான் மத்த பௌதீக விஷயங்களுக்கும் பகவானுடைய விஷயத்திற்கும் இருக்கிற டிஃபரன்ஸ். அதுதான் இங்க சொல்றாரு. நான் எப்போதுமே எனக்கு போதும் அப்படின்னு திருப்தியே வரமாட்டேங்குது உங்களை பத்தி கேட்க கேட்க. ஏனெனில் உம்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். சோ பகவானை பற்றிய அந்த விஷயங்கள் எல்லாமே அர்ஜுனருக்கு அமிழ்தமாக இருக்கிறது. அதனால எனக்கு இன்னும் சுவைக்கணும் அப்படிங்கிற ஆவல் தான் ஜாஸ்தியா இருக்கு அப்படின்னு வந்து இங்க வந்து அவர் வந்து சொல்றார். அனந்த சேஷன் கூட என்ன சொல்வார் அப்படின்னா, எனக்கு வந்து உம்முடைய புகழை பாடுவதற்கு இன்னும் ஒரு 1000 நாக்குகளும், உம்முடைய புகழை கேட்பதற்கு இன்னொரு 1000 காதுகளும் இருந்தா பரவாயில்லைன்னு கேட்பார். ஹரே கிருஷ்ண மாதாஜி படிங்க. Yes, Mataji. Shri Bhagavan Uvacha Hantate Kadeshmi Divyāhyātma Vibhūdayah Pradanyada Kurusheshta Nastyanto Vistarasya Me. Hare Krishna Mataji. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும். சரி, நான் உனக்கு என்னை பத்தி சொல்றேன் அப்படின்னு பகவான் ஒத்துக்கிட்டார். நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகிறேன். அவர் எந்தெந்த விதமா தோன்றுகிறார் அப்படின்னு வந்து சொல்றார். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப் போகிறேன். ஏனெனில் அர்ஜுனா, எனது வைபவங்கள் எல்லையற்றவை. சோ பகவானுடைய அந்த பவர்ஸ், அவருடைய பவர்ஃபுல் தோற்றங்கள், இது எல்லாமே வந்து எல்லையில்லாதது, போய்கிட்டே இருக்கும். நம்ம மண்ணினுடைய துகளை கூட எண்ணிடலாம். அவருடைய அந்த வைபவங்களை நம்மனால எண்ண முடியாது. எப்படி வந்து கடலின் அலைகளை எண்ண முடியாதோ அந்த மாதிரிதான். சோ அதனால ஒரு சில மட்டும் நான் சொல்றேன், உனக்கு ஒரு சாம்பிள் மட்டும் நான் சொல்றேன் அப்படிங்கிறார். நீங்க நான் என்னென்னவா இருக்கிறேன் அப்படின்னு எந்த மாதிரி எல்லாம் தோன்றுகிறீர்கள் அப்படின்னு கேட்டார் இல்லையா அர்ஜுனர். அதுக்காக இங்க வந்து பகவான் சொல்றார், இவற்றுள் கிருஷ்ணராகிய நான் இந்த வடிவமாக இருக்கிறேன். 12 ஆதித்யர்கள் 12 பேர், அதுல நான் விஷ்ணுவாக இருக்கிறேன். ஜோதிகளில் நான் சூரியன், பிரகாசிக்கிற பொருள்கள்ல நான் சூரியனாக இருக்கிறேன். மருத்துக்களில் நான் மரீசி. மருத்துக்கள்னா விதவிதமான காற்று இல்லைங்களா? காற்று வந்து விதவிதமா இருக்கும். தென்றல் காற்று, புயல் காற்று, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா காற்றுக்குள்ளேயே. அதுல மருத்துக்கள்ல தலைவன் யார்? காற்றுகளின் தலைவன் மரீசியாக நான் இருக்கிறேன். நட்சத்திரங்களில் நான் சந்திரன், நிலா. வேதங்களில் நான் சாமவேதம். தேவர்களில் நான் இந்திரன். புலன்களில் நான் மனம். அதுதானே நம்மளை ஆட்டி படைக்குது. சோ அதனால மனம். உயிர் வாளிகளில் உயிர் சக்தி. நம்ம உயிர் இல்லைன்னா நம்ம டெட் பாடி இல்லைங்களா? அந்த உணர்வு, அது நான் தான் அப்படிங்கிறாரு. 11 ருத்திரர்களில் நான் சிவபெருமான், அதாவது சங்கரன். யக்ஷராட்சசர்களில் நான் குபேரன், செல்வத்திற்கு அதிபதி. வசுக்களில் நான் நெருப்பு, அக்னி. மலைகளில் மேருமலை. சேனாதிபதிகளில் படைத்தளபதி, அதுல வந்து கார்த்திகேயன், அதாவது முருகர். அடுத்தது புரோகிதர்களில் நான் பிரகஸ்பதி. நீர்நிலைகளில் நான் பெருங்கடல். மகாரிஷிகளில் நான் பிருகுமுனிதானே பகவான நெஞ்சில எட்டி உதைச்சார் இல்ல அந்த முனிவர். சப்தங்களில் நான் திவ்யமான ஓம்காரம். யாகங்களில் நான் திருநாம ஜபம், நம்ம சொல்றோம் இல்லைங்களா மகா மந்திரம், அந்த ஜபம். அசையாதவற்றில் நான் இமயமலை. எல்லா மரங்களில் நான் ஆலமரம். தேவ ரிஷிகளில் நான் நாரதர். கந்தர்வர்களில் நான் சித்திரரதன். சித்தர்களில் நான் கபிலமுனி. குதிரைகளில் அமிர்தத்திற்காக கடலை கடைந்த போது தோன்றிய உச்சை சிரவா, வெள்ளை குதிரை நம்ம பார்த்திருக்கோம் இல்லைங்களா அந்த குதிரை. பட்டத்து யானைகளில் ஐராவதம், இதுவும் அந்த வெள்ளை யானை தான். மனிதர்களில் நான் மன்னன். ஆயுதங்களில் நான் வஜ்ராயுதம். பசுக்களில் நான் சுரபி, அதாவது காமதேனு. இனவிருத்தியாளர்களில் மன்மதன். சர்ப்பங்களில் வாசுகி. நாகங்களில் ஆதிசேஷன், அது வந்து பெண் பாம்பு. இது வந்து ஒரு தலை உள்ள பாம்பு, இது பல தலைகளை உடைய பாம்பு.
ரெண்டுமே பாம்புகள் தான். வாசுகிக்கு ஒரு தலை இருக்கும், ஆதிசேஷனுக்கு பல தலைகள் இருக்கும். நீர்வாழ் வாழினங்களில் நான் வருணன், முன்னோர்களில் நான் ஆரியமா. முன்னோர்கள்னா நம்ம இறந்து போன முன்னோர்கள், பித்ருக்கள், அவர்களுக்குன்னு ஒரு தலைவர் இருப்பார், அது ஆரியமா. அப்போ நீதிபதிகளில் நான் யமன், அவருடைய நீதி என்றைக்குமே வலுவாது, யமனுடைய நீதி. சோ அவர் யமன். தைத்திய அசுரர்களில் நான் பிரகலாதன். அசுரர்கள்னு ஆயிடுச்சு, அதுல என்ன தைத்திய அசுரர்கள் அப்படின்னா பகவான் மேல பக்தியுள்ள அசுரர்கள், பிரகலாதன். அடக்கி ஆள்பவற்றில் நான் காலம், காலத்தை மாதிரி நம்மளுக்கு தண்டனை கொடுப்பது வேற எதுவுமே கிடையாது. காலம் நான் காலோஸ்மி அப்படின்னு ஒரு தடவை சொல்லுவார் பகவான் பின்னாடி ஸ்லோகத்துல. மிருகங்களில் நான் சிங்கம், பறவைகளில் நான் கருடன், தூய்மைப்படுத்துவற்றில் காற்று. சோ தூய்மைப்படுத்துறதுல காற்று, காத்தடிச்சா குப்பையெல்லாம் பறந்துரும், தூய்மை ஆயிடும் அந்த இடம் இல்லைங்களா. சோ அதுதான் தூய்மைப்படுத்துவற்றில் நான் காற்று அப்படிங்கிறார். கவிதைகளில் நான் காயத்ரி, காயத்ரி மந்திரம். மாதங்களில் நான் மார்கழி, அதாவது நவம்பர் டிசம்பர். பருவங்களில் நான் வசந்தம், எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா உங்களுக்கு எல்லாம். ஏமாற்றுபவர்களில் நான் சூது. சோ பகவான மாதிரி ஏமாத்துறதுல யாருமே கிடையாது. ஒளிர்பவற்றில் நான் தேஜஸ், வெற்றி தீர செயல் பலவான்களின் பலம். சோ விருஷ்ணி குலத்தவர்களில் வாசுதேவன், பகவான் தான் அது, விருஷ்ணி குலத்தவர். பாண்டவர்களில் நான் அர்ஜுனன், முனிவர்களில் நான் வியாசர், பெரும் சிந்தனையாளர்களில் குஷானா, அடக்கி ஆளும் முறைகளில் தண்டனை, வெற்றியை நாடுபவர்களில் நீதி, ரகசியங்களில் நான் மௌனம், ஞானிகளில் ஞானம். சோ இங்க பாருங்க, மாதங்களில் நான் மார்கழி இல்லையா, பருவங்களிலே வசந்தம். சோ நம்ம கண்ணதாசன் எங்கிருந்து இதெல்லாம் எடுத்திருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். எல்லாம் பகவத்கீதையில இருந்துதான். சோ இந்த மாதிரி நீ என்ன நினைக்கலாம் அப்படிங்கிறார். இது எல்லாமே நான் தான், நீ என்னை இப்படி கூட நினைச்சு வழிபடலாம் அப்படின்னு என்னென்னவாக தோன்றுகிறீர்கள் அப்படின்னு கிருஷ்ணர் கேட்டதுக்கு பகவான் இத்தனை விஷயங்களை சொல்லியிருக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி படிங்க. யச்சாபி சர்வபூதானாம் பீஜம் தத்தஹம் அர்ஜுன ந தத் அஸ்தி வினா யத்ஸ்யான் மயா பூதம் சராச்சரம் நாந்தோஸ்தி மம திவ்யானாம் விபூதீனாம் பரந்தப ஏஷ து தேஷத ப்ரோக்தஹ விபூதேர்திஸ்தரோ மயா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி மேலும் அர்ஜுனா, இருக்கும் எல்லா உயிர்வாளிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. பீஜம் தத்தகம், நானே அப்படிங்கிறாரு. சோ நானே எல்லா உயிர்வாளிகளுக்கும் விதையளிக்கும் தந்தை. அசைபவை மற்றும் அசையாதவற்றில் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றுமில்லை. சோ அசையாதவற்றிலும் நான் இருக்கிறேன், அசைவதவற்றிலும் நான் இருக்கிறேன் அப்படின்னு இங்க பகவான் சொல்றார். சோ எல்லாத்துக்கும் விதையளிக்கும் தந்தை நான் தான் அப்படிங்கிறாரு. அடுத்த ஸ்லோகத்துல, எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. இன்னும் நான் என்ன நிறைய விஷயங்கள்ல நான் நிறைஞ்சு இருக்கிறேன், அதுக்கு எல்லையே இல்லாம போயிட்டே இருக்கு, எல்லாத்தையும் நான் சொல்ல முடியாது. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணம் தான், ஒரு எக்ஸாம்பிள் தான் கொடுத்திருக்கிறார் பகவான் அப்படின்னு இங்க சொல்லியிருக்கிறார். படிங்க மாதாஜி. யத்யத் விபூதிமத்சத்வம் ஸ்ரீமத்பூஜிதம் ஏவ வா தத்தத் ஏவாவகச்சத்வம் மனதேஜோம்ஷ சம்பவம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுவதை என்பதை அறிவாயாக. சோ பகவானுடைய ரூபத்தை சுத்தி பிரம்மஜோதி அப்படிங்கிற தேஜஸ் இருக்கு, அதிலே இருந்து வருகிற ஒரு சிறு பொறிதான் இத்துணையுமாக இருக்கிறார் பகவான். இத்தனை விஷயங்களும் ஒரு சின்ன பொறிக்குள்ளேயே அடக்கம். அப்போ இன்னும் நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாம் எவ்வளவு இருக்கிறது, அதை கற்பனை பண்ணி கூட நம்மளால பார்க்க முடியாது. அதனாலதான் பகவானுடைய சக்தியை அச்சிந்திய அப்படின்னு சொல்லுவார், கற்பனைக்கு எட்டாதது அப்படின்னு சொல்றார், சொல்லப்பட்டிருக்கிறது. படிங்க. அதவா பகுநேன கிம் ஞாதேன தவார்ஜுன திஷ்டப்யாஹம் இதம் ஸ்னம் ஏகாம்சேன ஸ்திதோ ஜகத். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? நம்மளுக்கு இந்த சின்ன விஷயத்தையே போதும், நம்மளால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது. ஆனா எல்லாத்தையும் விவரமா தெரிஞ்சுக்கிறதுனுடைய
அவசியமே இல்லை அப்படிங்கிறாரு. என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாகவே நான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் புகுந்து நான் அதனை தாங்குகிறேன். அவருடைய அந்த சிறு பொறி அப்படிங்கிற அம்சம் மட்டுமே போதும் இந்த பிரபஞ்சங்களை எல்லாம் படைத்து மெயின்டைன் பண்ணி தாங்கி அது இடத்துல வச்சு அது எந்த விதமான சிரமம் இல்லாம அது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுக்குள்ள பூந்து நான் என்னுடைய சிறு சக்தியினாலேயே நான் இதை எல்லாமே தாங்கிக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு பகவான் தன்னுடைய இந்த விபூதிகளை பற்றி இந்த இடத்துல விவரமாக சொல்றார். இதற்கு மேல் அறிந்து கொள்வதற்கு நமக்குதான் அவர் சொல்றதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு நாலேஜ் கிடையாது, நம்மளுக்கு நாலேஜ் பத்தாது. சோ இந்த பிரபஞ்சத்தை நானே தாங்குகிறேன், அணுவிலும் அண்டத்திலும் இருதயத்திலும் இருந்து அவர் நம்மளை தாங்குறாரு. சோ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம்னா, கிருஷ்ணர் அறியப்படாதவர், அவரை புரிந்து கொள்வது எளிது அல்ல. அப்படியே தெரிஞ்சாலும் அது ஒரு 5% தான். அனைவருக்கும் ஆதாரமானவர் அவரே. நம்மனால அவரை புரிஞ்சுக்க முடியலன்னா கூட எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருந்து தாங்குபவர் அவர்தான். அப்போ பகவத்கீதை என்ன சொல்கிறது அப்படின்னா, தூய பக்தி தான் முக்கியம் அப்படின்னு பக்தி யோகத்தை தான் சிறப்பாக சொல்கிறது. அப்போ அர்ஜுனர் நண்பராக இருந்து குருவாக ஏற்றுக்கொண்டு கடைசியில் பரமபுருஷ பகவானாக அவருடைய உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறார். அப்புறம் பகவான் கிருஷ்ணர் தன்னுடைய விபூதிகள், அவருடைய பவர்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கறத பத்தி ஒரு சிறு துளி அர்ஜுனருக்கு சொல்றத மாதிரி நம்மளுக்கு சொல்லி இருக்கிறார். சோ இதுல இந்த ஸ்டோரிக்காக நான் உங்களுக்கு முன்னாடி போறேன். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹேமலதா மாதாஜி இருக்காங்களா? எஸ் மாதாஜி, மியூட் பண்ணிடுங்க மாதாஜி. ஓகே.